இட்லி தோசைக்கு வீட்டில் மாவு இருந்துட்டாலே போதும், இல்லத்தரசிகளுக்கெல்லாம் டென்ஷன் ஃப்ரீயாக இருக்கும். காலையில் என்ன டிஃபன் செய்யணும், ராத்திரிக்கு என்ன டிஃபன் செய்யணும்னு குழப்பிக்க வேண்டிய அவசியமே இருக்காது. இட்லி தோசை பணியாரம்னு சுட்டு தள்ளிடலாம். விதவிதமாக சட்னி சாம்பார் மட்டும் செஞ்சால் போதும். நான் இன்னைக்கு ஒரு ஈஸியான சட்னி ரெசிபி செஞ்சு காமிக்கிறேன். அதுக்கு ஒரு பேன் அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிட்டு 3 டேபிள் ஸ்பூன் அளவில் உளுந்து பருப்பு, காரத்துக்கு தகுந்த மாதிரி காஞ்ச மிளகாய், நல்ல ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் சேர்த்திக்கங்க. ஒரு முழு பூண்டை உரிச்சு சேர்த்திட்டு எல்லாமே நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை மல்லி இலை சேர்த்திக்கங்க. அது கூட நல்ல 3 பழுத்த தக்காளியா எடுத்திருக்கேன். புளி சேர்க்க தேவையில்லை. தக்காளியோட புளிப்பே போதுமானதா இருக்கும். தேவையான அளவு உப்பு சேர்த்திட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது சூடு ஆறுனதுக்கு அப்புறமா மிக்ஸி ஜார்ல சேர்த்திட்டு கடைசியா அரை மூடி தேங்காய் சேர்த்திட்டு அரைச்சு எடுத்துட்டு வந்துட்டோம் அப்படின்னா சூப்பரான சட்னி ரெடி ஆயிரும். ரொம்ப அருமையா அட்டகாசமா இருக்கும். இட்லி தோசை சாப்பாட்டுக்கு சைட் டிஷ்ஷா கூட வச்சு சாப்பிடலாம். மிக்ஸி ஜாரை கழுகுன தண்ணி மட்டும் சேர்த்தினா போதும். ரொம்ப தண்ணி மாதிரி செஞ்சிடக்கூடாது. இந்த கேப்ல இட்லியுமே வந்துருச்சு. சட்னிக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு பேன் அடுப்புல வச்சுட்டு நான் இன்னைக்கு தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். நல்லெண்ணெய் ஊற்றி செஞ்சீங்கனாலும் சூப்பராக. கடுகு பொரிஞ்சதும் நல்ல ஒரு 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்திட்டு தாளிப்பு கொடுத்துட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். நல்ல மனமாக இருக்கும். வேலை ஈஸியாக முடியட்டுமே இட்லி செஞ்சால் அப்பவும் அந்த தோசை சுட்டு தான் ஆகணும். பல நேரங்களில் நமக்கே தோணும், இந்த இட்லி பானை கழுவுற நேரத்தில் தோசை சுடுறதே மேல் அப்படின்னு தோணும். என்ன மாதிரி யாரெல்லாம் இப்படி யோசிக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. சுட இட்லி தோசை கூட இந்த சட்னி வச்சு சாப்பிடும்போது சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட சாம்பார் தேங்காய் சட்னி எல்லாமே சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. தேங்க்யூ.